ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மாஸ் மீடியா. இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா 565 ரூபா, கேஷ் ஆன் டெலிவரி தான், ஷிப்பிங்கும் ஃப்ரீ தான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கஸ்டமர் வாங்கியிருந்தாங்க, அவங்க அன்பாக்சிங் பண்ணுறாங்க. அந்த வீடியோ வந்து பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா டிசைட் பண்ணுங்கள். இந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குதுன்னு பார்த்து டிசைட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் அன்பாக்சிங் பண்ணுற வீடியோ. ஸோ அதனால் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த மாதிரி சாரீஸ் வாங்கிக்கலாம். ஸோ நம்ம கொடுக்குறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரியும் இருக்குது, ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது. எந்த டேமேஜ் எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராது. சப்போஸ் வந்ததுன்னா ஈஸி ரிட்டர்ன் ஆப்ஷன் கூட இருக்குது, நீங்கள் பேமெண்ட் ரீஃபண்ட் வாங்கிக்கலாம். ஸோ குவாலிட்டி வைஸாக எந்த கம்ப்ளைண்ட்டுமே கிடையாதுங்க, குவாலிட்டி எல்லாமே சூப்பராக தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சாரீ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ குவாலிட்டி பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கஸ்டமர் வந்து அன்பாக்சிங் பண்ணி காட்டுவாங்க. குவாலிட்டி எப்படி இருக்குதுன்னு நீங்களே வந்து பார்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு இமேஜை விடவே வந்து சாரீ வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது, சரிங்களா? ஸோ கோல்டன் கலரில் ஜரி ஒர்க் வந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி சாரீ வேணும்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட குர்தி செட் வாங்கியிருந்தாங்க, அவங்க வந்து அன்பாக்சிங் பண்ணி காட்டுறாங்க. நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான குர்தீஸ், நைட்டிஸ், ஜுவல்லரி எல்லா ஐட்டமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரீசெல்லிங் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி தான் ப்ராடக்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியாக தான் இருக்கும். ப்ராடக்ட்டு எந்த கம்ப்ளைண்ட் எந்த மிஸ்டேக்குமே உங்களுக்கு வராது. ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட் வேணும்னாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். எதுக்கு அன்பாக்சிங் வீடியோ நம்ம போடுறது அப்படின்னா, நம்ம கொடுக்குற குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறக்காக தான். இந்த மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரி வேணும்னாலும் நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஸோ மச், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.